ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லாயிருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் பார்த்துட்டு இருக்குது வெண்பாவோட டே டு டே லைஃப் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்குது. சாரி, இந்த வீடியோ நான் தக்காளி வெங்காயம் வதக்கினதுக்கு அப்புறமா தான் எடுக்க முடிஞ்சது. நம்ம வீட்டில் இப்போ சிம்பிளாக சிக்கன் கிரேவி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இதனோட சைடிஷ் தோசை தான். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சோம்பு போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா நல்லா வதங்கினதுக்கப்புறமா சிக்கனும் போட்டு அதில் வதக்கணும். இதில் வெங்காயம் தக்காளி வதங்கும் போது கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டதுக்கப்புறமா மிளகாத்தூள் நான் 2 ஸ்பூன், இது கொஞ்சம் காரமாக தான் இருக்கும், அதனால் அந்த சிக்கனுக்கே அது போதும். மிளகாத்தூள் போட்டு நல்லா பெரட்டிடணும். அப்போ தான் மிளகாத்தூளோட அந்த ரா ஸ்மெல்லு நல்லா போயிட்டு நமக்கு சிக்கன்லாம் சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். சிக்கன் வதக்கும் போது ஏன் மிளகாத்தூள் போடணும் அப்படின்னா, அப்போ தான் அதனோட அந்த மிளகாத்தூள்லாம் அது உள்ளே நல்லா இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி, கொஞ்சமாக தான், நான் இதுக்கு 1 டம்ளர் தண்ணி மட்டும்தான் ஆட் பண்ணேன். பார்த்தீங்களா எப்படி கொதிக்குதுன்னு? நல்லா கொதிக்க விட்டால் தான் அந்த ஸ்மெல்லெல்லாம் போய் சிக்கன் நல்லா வெந்து வரும்போது நம்மளுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி கொதிக்கும்போது கொஞ்சமாக 1 கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டுக்கினா அதனோட டேஸ்ட்டும் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இதோடு நான் வேறு வீட்டில் ரெடி பண்ண மசாலாஸில் எதுவும் ஆட் பண்ணல, சிக்கன் மசாலா மட்டும் தான் ஆட் பண்ணேன். பார்த்தீங்களா, உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு தெரியும். பார்க்கும்போது அப்படியே அள்ளி சாப்பிட்லாம் போல் இருக்கா? இப்படி தான் இருக்கும் சிக்கன்னா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்துலேயே தோசை ஊற்றவும் கல்லும் வச்சாச்சு. இந்த பக்கம் சிக்கனும் ரெடி ஆகிடுச்சு. அந்த பக்கம் தோசை ஊற்றிட்டு சூடாக சிக்கனோடு சேர்ந்து சாப்பிடும்போது இந்த மழைக்கும் அதுக்கும் அப்படி இருக்கும். என் சேனல் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.